ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு பிரியாஸ் தமிழ் கிச்சன். நான் இன்றைக்கி பெப்பர் சிக்கன் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெப்பர் சிக்கன் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: நான் சிக்கன் 1 கிலோ எடுத்திருக்கேன். 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். மிளகு பார்த்திங்கன்னா நான் 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகு எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, லைட்டாக நான் ஜாதி பத்திரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைசஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் தேவையான அளவு, சீரகம் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தாளிக்கிறப்போ பட்டை மிளகா போட்டு தாளித்தா நல்லா வாசனையாக இருக்குன்றதுக்காக நான் பட்டை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பட்டை மிளகா போட்டுக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லைன்னா போட வேண்டாம். பூண்டு எடுத்திருக்கேன். அது மாதிரி வெங்காயத்தோடு வதக்கி சாப்பிட்றப்போ நல்லா இருக்கும், அதனால் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். மிளகு, சீரகம், சோம்பு காமிச்செல்லாம் அதெல்லாம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து பொடி பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். வறுத்ததை அரைச்சி பவுடர் எடுத்துக்கணும். தாளிக்கிறதுக்கு சோம்பு, லைட்டாக பட்டை, ஜாதி பத்திரி, 2 பட்டை மிளகா போட்டு நான் தாளிக்க போகிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பைசஸ் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம் நீங்கள். நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட போகிறேன். அது கூட பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ண போகிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். இந்த ஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு தக்காளி போட போகிறேன். தக்காளி நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறம் தான் கறி ஆட் பண்ணணும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நெக்ஸ்ட்டு நான் சிக்கனை ஆட் பண்ண போகிறேன். நல்லா சிக்கன் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். சிக்கன் இப்போ ஆஃப் குக் ஆகிடுச்சு. நான் அரைச்சி வச்ச மசாலாவை அதில் ஆட் பண்ண போகிறேன். பெப்பர், சீரகம், சோம்பு எல்லாம் போட்டிருந்தேன்ல, அதை பவுட்ரு போட்டிருக்கேன். லைட்டாக 1/4 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடியை போட்டு வச்சிடணும். வெந்ததுக்கப்புறம் மல்லி இலை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டாம். இப்போ உப்பு போட போகிறேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் சிக்கனில் லைட்டாக உப்பு, மஞ்சள் பொடி போட்டு நான் ஊற வச்சுருந்தேன். அதனால் இப்போ நான் கம்மியாக தான் சால்ட்டு போடுறேன். எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்க வேண்டியதுதான். கறி நல்லா வெந்துருச்சு. கிட்டத்தட்ட 25 நிமிஷம் நான் வேக வச்சுருக்கேன். இப்போ நான் கருவேப்பிலை ஆட் பண்ண போகிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணுறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. கருவேப்பிலை ஒரு தனி ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். சிக்கன் குக் ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லியை போட வேண்டியதுதான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு,
ரசம் சாதம், வெங்காய சாம்பார், சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.